ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். பட்டர் சிக்கன் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி வீட்டிலே செய்யலான்றதை இப்போ பார்க்கலாம். போன்லெஸ் சிக்கன் 200 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ 200 கிராம் போன்லெஸ் சிக்கனை மேரினேட் பண்ணி வைக்க போகிறேன். மேரினேட் பண்ண இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், தயிர் 1 ஸ்பூன், ஹாஃப் லெமன் எடுத்து அந்த ஜூஸ் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நான் அப்ளை பண்ணிடுறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லாட்டி நார்மலான மிளகாப்பொடி 1 ஸ்பூன் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லா இடத்தையும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மேரினேட் பண்ணி வைங்க. மினிமம் 1 ஹவராவது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நாளே நீங்கள் மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் பட்டர் சிக்கன் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேனில் பட்டர் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆன பிறகு கரம் மசாலா 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 3 தக்காளி மிக்சியில் பிளெண்ட் பண்ணி நான் இதோட சேர்த்துருக்கேன். இதோட இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகா வத்தல் 3, இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஒரு 10 நிமிஷமாவது வேக விடுங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. கேஷ்யூ நட்ஸ் ஒரு 10, இதையும் கடைசியாக சேர்த்து வதக்கிடுங்க. இதெல்லாம் ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணிடலாம். இப்போ அதே பேனில் நான் பட்டர் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆன பிறகு இப்போ நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணது எல்லாத்தையும் இதில் வேக வச்சிடலாம். நீங்கள் சிக்கன் கிட்டத்தட்ட ஒரு 80% வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா வெந்த பிறகு மிக்ஸி ஜாரில் பிளெண்ட் பண்ணியிருந்த கிரேவியை இதோட சேர்த்துடலாம். தண்ணி 1/2 கப் நான் சேர்த்துட்றேன். சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ஃபுல் க்ரீம் 1/2 கப் எடுத்திருக்கேன். இதையும் நான் கிரேவியோடு சேர்த்துடுறேன். ஃபுல் க்ரீம் சேர்த்த பிறகு ஒரு 10 நிமிஷமாவது கொதிக்க விடுங்க. கிரேவி நல்லா கொதித்த பிறகு கஸ்தூரி மேத்தி 1 ஸ்பூன், கொத்தமல்லி தூவிடுங்க. நம்ம சுவையான பட்டர் சிக்கன் ரெடி ஆயிரும். நான், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.